Good evening friends. நம்ம இன்னைக்கு 7th standard NCERTல நியூட்ரிஷன் இன் அனிமல்ஸ்ங்கிற சாப்டர்ல இருந்து மவுத் அண்ட் பக்கல் கேவிட்டின்னு ஒரு டாபிக் இருக்கு. அந்த டாபிக்குள்ளாடி ஹியூமன் டீத் பற்றி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி இன்னைக்குள்ள வீடியோ செஷனில் நம்ம பார்க்க போகிறோம். டீத்துங்கிறது வந்து ஒரு ஹார்ட் ஸ்ட்ரக்சர்ஸ். இட் இஸ் ஃபவுண்ட் இன் ஆல் vertebrates. ஸோ டீத் ஆர் ஹார்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் which is found in all vertebrates. எல்லா vertebrates-லையும் டீத் வந்து இருக்கும். பேபிஸ் ஆர் born in toothless. குழந்தைங்க வந்து பிறக்கும்போது டூத்லெஸ்ஸாக தான் பிறப்பாங்க. ஏன்? பிகாஸ் their primary source of food is mother's milk. மதர்ஸ் மில்க் தான் குழந்தைங்களோட ஒரு பிரைமரி சோர்ஸ் ஆஃப் ஃபுட்டு. அப்போ குழந்தைங்க வந்து மதர்ஸ் மில்கை வந்து சக் பண்ணி குடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி குழந்தைங்க பிறக்கும்போது குழந்தைங்களுக்கு பல்லு வந்து இருக்காது. ஸோ பேபிஸ் ஆர் born toothless. as they start to wean. இந்த வீனிங்னா என்னது? குழந்தைங்க வந்து தாய்ப்பாலை விட்டுட்டு மற்ற உணவுகளை சாப்பிட ஆரம்பிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் குழந்தைங்களுக்கு வந்து மில்க் டீத் வந்து ஃபார்ம் ஆக ஸ்டார்ட் பண்ணும். குழந்தைங்களுக்கு வந்து மில்க் டீத் வந்து ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா டோட்டலாக 20 டீத் வரைக்கும் ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறமா இந்த மில்க் டீத் விழுந்து பெர்மனன்ட் டீத் வந்து 6 to 8 year oldல வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. ஸோ the first set of teeth of infancy is called the milk teeth, and this milk teeth can be replaced by the permanent teeth at the age of 6 to 8. Human beings-க்கு 2 set of teeth வந்து வருது. first set of teeth வந்து milk teeth and second set வந்து permanent teeth. This permanent teeth may last throughout the lifetime. sometimes வந்து இந்த பெர்மனன்ட் டீத் வந்து நமக்கு ஏதாவது ஒரு டென்டல் டிசீஸ்னால ஒன்று நம்மளாவே எடுத்து மாற்றுவோம், இல்லை அதாவே விழுந்து போகக்கூடிய சான்சஸ் இருக்கும். ஸோ பொதுவாக வந்து ஹியூமன் பீயிங்ஸ்க்கு 2 டைப் ஆஃப் டீத் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து மில்க் டீத், அதுக்கப்புறமா பெர்மனன்ட் டீத். குழந்தைங்களுக்கு வந்து 20 டீத் தான் ஃபஸ்ட்டு ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறமா இந்த பெர்மனன்ட் டீத் ஃபார்ம் ஆக ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் இப்போ 32 டீத் வரைக்கும் ஃபார்ம் ஆகும். ஸோ இது வந்து ஒரு டூத் அப்படின்னு நம்ம இமேஜின் பண்ணோம்னா, a tooth consists of enamel, dentin and cementum and pulp tissue. ஒரு பல்லு இது சிங்கிளாக நம்ம சொன்னோம்னா டூத்துன்னு சொல்லுவோம். சிங்குலர் ஃபார்ம் டூத், ப்ளூரல் ஃபார்ம் வந்து டீத். பல்லுன்னா டூத்து, பற்கள் அப்படின்னா டீத்து. ஸோ இந்த ஒரு பல்லில் என்னெல்லாம் இருக்கும்னா, அப்பர் போர்ஷனில் வந்து எனாமல் இருக்கும். எனாமல், அதுக்கப்புறமா டென்டின், தென் சிமெண்டம், நெக்ஸ்ட்டு கீழே இருக்கக்கூடியது வந்து பல்ப் டிஷ்யூ. பல்ப் டிஷ்யூ வந்து கம்ஸோட ஜாயிண்டாக இருக்கும். இந்த எனாமல்ங்கிறது the white exposed portion of the tooth layer is covered by enamel. நமக்கு வெள்ளையா பல்லுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த லேயர் தான் வந்து எனாமல். Enamel is more stronger than a bone and it is translucent. எனாமல்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சப்ஸ்டன்ஸ். அதே மாதிரி இது வந்து டிரான்ஸ்லூசண்டாக இருக்கும். லைட்டாக பாதி அப்சர்வ் பண்ணி பாதி அப்சர்வ் பண்ணாது. தட் மீன்ஸ் பார்ஷியலி டிரான்ஸ்மிட்டட் டு த லைட். லைட் வந்து அங்கே பார்ஷியலாக வந்து டிரான்ஸ்மிட் ஆகும். ஸோ ஒரு டூத்தில் வந்து எதெல்லாம் போர்ஷன்ஸ் இருக்குது? எனாமல், டென்டின், சிமெண்டம் அண்டு பல்ப் டிஷ்யூ. இந்த எனாமல்ங்கிறது the white exposed portion of the tooth layer is called enamel, and this enamel is strong and translucent. The tooth exposed to the portion of the oral cavity is called dental crown. இந்த வெளியில் நமக்கு தெரியக்கூடியது நம்ம dental crown சொல்லுவோம். And lower portion of this dental crown is called root of the tooth. இப்போ ஒரு பல்லோட மேலே போர்ஷனை நம்ம க்ரௌன் அப்படின்னு சொல்லுவோம், கீழே இருக்கிறத வந்து ரூட் அப்படின்னு சொல்லுவோம், ரூட் ஆஃப் டூத். டைப்ஸ் ஆஃப் டூத் பற்றி பார்ப்போம். தேர் ஆர் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப்
teeth is present in human being. Human being ஓட teeth வந்து different typeல arrange ஆயிருக்கும். எதெல்லாம்னா incisors, canine, premolars and molars. இதான் வந்து arrangement of teeth. The incisors are present in the front portion of the oral cavity. நம்மளோட வாயிலோட front portionல இருக்கக்கூடிய 4 பல்லு தான் வந்து incisors. There are 8 incisors are present in human mouth. அதுல வந்து 4 incisors are present in upper jaw and 4 incisors are present in lower jaw. டோட்டலா எத்தனை incisors இருக்கு? 8 இருக்கு. அதுல lower jawல வந்து 4 upper jawல 4. அப்படி டோட்டலா வந்து 8 incisors are present in human mouth. ஒரு human mouthல அப்போ 1 2 3 4 இது நாலுமே incisors. incisor tooth. Next canine. Then இந்த incisor ஓட function என்னன்னா cutting the food materials for chewing into small spaces. இப்போ ஒரு food material இருக்கு, அந்த food materialல 4-5 பீஸா கட் பண்ணி நம்ம chew பண்றதுக்கு இந்த incisor teeth வந்து help பண்ணும். So incisors are present at the front portion of the mouth. These incisors have sharp edges and are adapted for cutting the food material into small chewable pieces. And normally human have 8 incisors instead of 4 in the upper jaw and 4 in the lower jaw. The next type of teeth is canine teeth. இந்த சைடுல இருக்கக்கூடிய teeth தான் வந்து canines. These canines are otherwise called cuspids. இந்த caninesக்கு இன்னொரு பேர் வந்து cuspids. These canine teeth are situated at the corner of the two arches of the oral cavity. நம்ம மவுத்ல ரெண்டு சைடுலயுமே arch portionல வந்து இருக்கும் இந்த canine teeth. And the function of this canine teeth is to grip and tear the food material. இப்போ நம்ம கையில வந்து ஒரு சிக்கன் பீஸ் இல்ல ஒரு மட்டன் பீஸ் இருக்குதுன்னா அந்த ஹார்டான ஃபுட் சப்ஸ்டன்ஸை பிடிச்சு அதை நல்லா கிழிச்சு சாஃப்டா சாப்பிட்றதுக்கு வந்து இந்த canine teeth வந்து ஹெல்ப் பண்ணும். So the main function of canine teeth is to grip and tear the food materials like chicken and mutton. And the structure of this canine teeth is sharp, elongated and pointed surface. இதுதான் வந்து canine teeth. இந்த canine teeth ஓட structure எப்படி இருக்குன்னா கீழே வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டா அதுக்கப்புறமா மேலே ஷார்ப்பாக எலாங்கேட்டடாக இருக்கும். இந்த மாதிரி ஊசி மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடியதான் வந்து canine teeth. நமக்கு எல்லாருக்குமே பார்க்கும்போதே தெரியும் இந்த சைடில் வந்து இருக்கிற டீத்து. இந்த 4 டீத் இருக்கும், மேலே 2 கீழே 2. இந்த டீத் தான் வந்து canine teeth. Humans have 4 canine teeth, 2 in the upper jaw and 2 in the lower jaw. So canine teeth is otherwise known as cuspids and they are situated at the 2 corners of the dental arches and they are characteristic at sharp, elongated and pointed edges. And the main function of canine teeth is to grip and tear the food material. And humans have 4 canine teeth, 2 in the upper jaw and 2 in the lower jaw. The next type of teeth is premolar teeth. And these premolar teeth are otherwise known as bicuspids because they are located behind the canine teeth. இந்த premolar teethக்கு இன்னொரு பேர் வந்து bicuspids. ஏன்னா
இந்த ப்ரீமோலார் டீத் வந்து கேனிங் டீத்துக்கு பின்னாடி இருக்கும். அதனால இந்த ப்ரீமோலார் டீத்துக்கு இன்னொரு பேர் வந்து bicuspids. The premolar teeth have flat surface with ridges. இதான் வந்து ப்ரீமோலார் டீத். இந்த ப்ரீமோலார் டீத் வந்து எப்படி இருக்குன்னா ஃப்ளாட்டா இருக்கும். ஆனா அதுக்கு மேல வந்து ரிட்ஜஸ் இருக்கும். இந்த ப்ரீமோலார் டீத்தோட ஃபங்க்ஷன் என்னன்னா crushing and grinding the food material. நம்ம food material வந்து வாயில எடுத்து சாப்பிட்றோம். ஃபர்ஸ்ட் வந்து இன்சிசர் வந்து ஃபுட் மெட்டீரியலை 4 பீஸாக கட் பண்ணி chew பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது வந்து கேனிங் டீத் வந்து ஃபுட் மெட்டீரியலை பிடிச்சி நல்லா டியர் பண்ணி பிச்சு நம்மளை சாப்பிட்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். மூணாவது வந்து ப்ரீமோலார் டீத். இந்த ப்ரீமோலார் டீத் வந்து ஃபுட் மெட்டீரியலை நல்லா க்ரஷ் பண்ணி கிரைண்ட் பண்ணி அப்படின்னா நம்ம நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் இந்த ப்ரீமோலார் டீத். திஸ் ப்ரீமோலார் டீத் ஆர் adapted as flat surface with ridges, and the main function of this premolar teeth is grinding and crushing of the food materials. Generally, human beings have 8 premolar teeth, 4 in the upper jaw and 4 in the lower jaw. Human beings க்கு 8 premolar teeth இருக்குன்னு சொல்றேன். 4 வந்து upper jawல இருக்கும், 4 வந்து lower jawல இருக்கு. இந்த 4 அப்பர் ஜால இருக்கக்கூடிய ப்ரீமோலார் டீத்தும் எப்படி இருக்குன்னா 2 ப்ரீமோலார் டீத் வந்து ரைட் சைடில் இருந்துன்னா இன்னும் 2 ப்ரீமோலார் டீத் வந்து அப்பர் ஜாயில் லெஃப்ட் சைடில் இருக்கும். அப்படி இது 4 இருக்கும். அதே மாதிரி லோவர் ஜாலையும் 2 ப்ரீமோலார் டீத் வந்து இந்த கேனிங் டீத்துக்கு அப்புறமா பிஹைண்டில் வந்து இருக்கும். கீழே லோவர் ஜால இருக்கும். அதே மாதிரி லெஃப்ட் சைடில் கேனிங் டீத்துக்கு அடுத்து 2 premolar teeth வந்து present ஆயிருக்கும். Molar teeth are largest and strongest teeth, and this molar teeth are large and flat surface. இந்த molar teeth என்கிறது லார்ஜா இருக்கும், இருக்கிறதுலேயே லார்ஜா இருக்கும். அது மட்டும் இல்லை flat surface-ஆ இருக்கும். Molar teeth is to grinding the food material. Molar teeth-ஓட function வந்து grinding the food material. Human beings have 12 molar teeth. Human beings க்கு 12 molar teeth இருக்கும். இதில் 6 molars வந்து upper jawலையும் 6 molars வந்து lower jawலையும் இருக்கும். இதில் இருந்து 4 molars வந்து wisdom teethன்னு சொல்கிறாங்க. இந்த wisdom teeth வந்து 17 yearsக்கு அப்புறமா 25 yearsக்கு உள்ளாடி நமக்கு வந்து முளைக்கும். The types of teeth. What are the types of teeth? Incisor, canines, premolar and molar teeth. எத்தனை incisors இருக்கு? 8 incisors, 4 in the lower jaw and 4 in the upper jaw, and 4 canine teeth. மேல 2 கீழே 2. That means 2 in the upper jaw and 2 in the lower jaw. Then 8 premolar teeth is present, 4 in the upper jaw and 4 in the lower jaw, and these premolar teeth are located behind the canine teeth. So, in the left side of the upper jaw and 2 in the right side of the upper jaw, and these premolar teeth are located behind the canine teeth. And finally, molar teeth. There are 12 molar teeth present in human beings. 6 in the upper jaw and 6 in the lower jaw. Instead, 4 each tooth is rooted in the separate socket with gum sockets. அப்படின்னா இந்த கம்மில் வந்து ஒவ்வொரு டூத்துமே செப்பரேட்டான பல்ப் டிஷ்யூ மூலமாக கம்ஸில் போய் ரூட் பண்ணி இருக்கும். நெக்ஸ்ட்டு, வாட் ஆர் த யூசஸ் ஆஃப் டீத்? டீத்தோட யூஸ் என்ன? டீத் இஸ் யூஸ்டு டு chewing our food materials. Next we are going to discuss about what are the functions of teeth. Teeth is used for cutting, tearing, grinding and crushing of the food materials. Food materials கட் பண்ணுறதுக்கு இல்லை நம்ம பிச்சு கிழிச்சு சாப்பிட்றதுக்கு, அதுக்கப்புறமா வந்து க்ரஷ் பண்ணுறதுக்கு, கிரைண்ட் பண்ணி நம்ம ஃபுட் மெட்டீரியல்ஸை நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு வந்து டீத் வந்து ஹெல்ப் பண்ணும். Then teeth is used for proper speaking. நம்ம ஒழுங்கான விதத்தில் வார்த்தைகளை பேசுறதுக்கு வந்து டீத் வந்து ஹெல்ப் பண்ணுறது.
These are about the functions of teeth. Human beings இல்லாம வெர்டிபிரேட்ஸ்ல ஆகட்டும் இல்லை மேமல்ஸ் ரெப்டைல்ஸ்க்கு எல்லாமே 2 டைப்ஸ் ஆஃப் டீத் தான் வந்து அவங்களோட லைஃப் டைமில் இருக்கும். அதனால் இந்த அனிமல்ஸ் மேமல்ஸ் ரெப்டைல்ஸ்க்கு பேர் வந்துன்னா டைஃபயோடோன்ஸ். 2 செட் ஆஃப் டீத் தான் அவங்க லைஃப் டைமில் இருக்கும். இதனால் இதுக்கு பேர் வந்துன்னா டைஃபயோடோன்ஸ். எதெல்லாம் 2 sets of teeth? Milk teeth and permanent teeth. Human beings and other vertebrates and also reptiles are classified into diphyodonts because they have only 2 sets of teeth in their lifetime. One is milk teeth and another one is permanent teeth. But in fishes and some other animals have polytype of teeth. That means they have continuously changing their teeth in their lifetime. So they are called polyphyodonts. Fishes எல்லாம் அவங்களோட டீத்தை வந்து அடிக்கடி கீழே விழுந்து புது டீத் வந்து அதுங்களுக்கு வந்துட்டே இருக்கு. இப்போ நமக்கு ஹேர் நெயில் எல்லாம் வந்து புதுசாக வளர்ந்துட்டே இருக்கிறது மாதிரி ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து டீத் வந்து கீழே விழுந்து புதிய டீத்து வந்துட்டே இருக்கும் லைஃப் டைம் ஃபுல்லாக. ஆனால் இந்த டைஃபயோடோன்ஸ்க்கு வந்து ஒன்லி 2 sets. ஃபர்ஸ்ட்டு மில்க் டீத் வரும், அது விழுந்ததுக்கப்புறம் பெர்மனன்ட் டீத்து தான். அதுக்கு மேலே வந்து எந்த டீத்துமே நமக்கு வந்து ஃபார்ம் ஆகாது. ஆர்டிஃபிஷியல் டீத்து தான் நம்ம வச்சுக்கணும். இதில் வந்து 2 பாலிஃபயோடான்ஸ் இருக்கிறாங்க. யாரெல்லாம்னா ஒன்று வந்து எலிஃபென்ட்ஸ் அண்ட் அனதர் ஒன் இஸ் கங்கார். இது ரெண்டுமே வந்து அதோட டீத்தை வந்து கண்டினியூஸாக சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ எலிஃபெண்ட் அண்ட் kangaroos are the only mammals under the classification polyphyodonts. Next we are going to discuss about dental formula. Dentist எல்லாமே ஒரு டென்டல் ஃபார்முலாவை யூஸ் பண்ணி நமக்கு வந்து பல்லுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இல்லை செட் பல் வைக்க போனாலாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது என்ன ஃபார்முலானா 2123 2123 ஃபோன் நம்பர் மாதிரி ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். டென்டல் ஃபார்முலா வந்து 2123 2123. வாட் இஸ் திஸ் டென்டல் ஃபார்முலா? இப்போ வெர்டிபிரேட்ஸ் ஹாவ் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டீத் அண்ட் தேர் ஸ்ட்ரக்சர்ஸ். வெர்டிபிரேட்ஸ்க்கு வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டீத் இருக்குது, அதே மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த டீத்தை வந்து ஒரு அரேஞ்ச்மெண்ட்டில் வந்து நம்ம மவுத்தில் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. இந்த அரேஞ்ச்மெண்ட்டுக்கு பேர் தான் வந்து டென்டல் ஃபார்முலா. ஸோ திஸ் அரேஞ்ச்மெண்ட் ஆஃப் டீத் இஸ் எக்ஸ்பிரஸ்ட் த்ரூ எ ஸ்பெஷல் ஃபார்முலா கால்டு டென்டல் ஃபார்முலா. சரி, இந்த டென்டல் ஃபார்முலா எப்படி எழுதுறாங்க அப்படின்னா நமக்கு 4 டைப்ஸ் ஆஃப் டீத் பார்த்தோம். எதெல்லாம் பார்த்தோம்? இன்சிசர், கேனைன், ப்ரீமோலார் and molar. இதுல எத்தனை இன்சிசர்ஸ் இருந்துச்சு? 8 இன்சிசர்ஸ், 4 கேனைன், 8 இன்சிசர்ஸ் and 12 மோலார் டீத் இருந்துச்சு. 8 இன்சிசர்ஸ்ல எத்தனை இன்சிசர்ஸ் அப்பர் ஜால இருக்கும்? 4 இன்சிசர்ஸ் வந்து அப்பர் ஜா. தென் 4 இன்சிசர்ஸ் வந்து லோவர் ஜால இருக்கு. அதே போல 2 கேனைன்ஸ் அப்பர் ஜா, 2 கேனைன்ஸ் லோவர் ஜா. அப்பர் ஜால 2, லோவர் ஜால 2. ப்ரீமோலார். ப்ரீமோலார்ல எப்படி இருக்கும்? 4 ப்ரீமோலார் டீத் வந்து அப்பர் ஜா, 4 ப்ரீமோலார் டீத் ஆர் present in lower jaw. So upper jaw 4, lower jaw 4. Then molar teeth. 6 molar teeth are present in the upper jaw and 6 molars are present in the lower jaw. இப்போ நம்ம இந்த டென்டல் ஃபார்முலா எப்படி எழுதணும்னு பார்க்குறோம். வாட் இஸ் டென்டல் ஃபார்முலா? நம்பர் ஆஃப் teeth present in the half of the upper jaw and half of the lower jaw.
இப்போ இங்க half of the upper jaw. டோட்டலா நம்ம upper jaw மட்டும் எடுக்கிறோம். upper jaw. upper jawல 4 incisors இருக்கு. அதே மாதிரி 2 canines. அப்புறம் 4 premolar, 6 molar teeth. இப்போ இதோட ஹாஃப்னு பார்த்தோம்னா எப்படி இருக்கும்? 2 1 2 3. அதே போல லோவர் ஜா. லோவர் ஜாலையும் 4 incisors, 2 canines, 4 premolars and 6 molars. அப்ப அதுக்கு பார்த்தோம்னா 2 1 2 3. So what is dental formula? Dental formula is defined as number of teeth present in half of the upper jaw and half of the lower jaw. That is 2 1 2 3 2 1 2 3. upper jaw la half of the upper jaw பார்க்கலாம். 2 1 2 3. ஏன்னா 4 incisors, 2 canines, 4 premolar, 6 molar teeth. அப்ப அதோட half ன்னு பார்த்தோம்னா 2 1 2 3. அதே மாதிரி lower jawலையும் 4 2 4 6 ன்னு இருக்கு. அப்ப அதோட half வந்து 2 1 2 3. So the total dental formula is 2 1 2 3 2 1 2 3. What is dental formula? Number of teeth present in half of the lower jaw and half of the upper jaw. So friends, இந்த வீடியோ செஷன்ல நம்ம ஹியூமன் டீத் பத்தி NCERT 7th ஸ்டாண்டர்ட்ல கொடுத்துருக்கிறது பத்தி பார்த்தோம். இதுல வந்து டூத் டிகே இருக்கு. அது இன்னொரு வீடியோ செஷன்ல நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ செஷன்ல நம்ம டீத்னா என்ன, டீத்தோட ஸ்ட்ரக்சர், டைப்ஸ் ஆஃப் டீத், அதுக்கப்புறமா வந்து டென்டல் ஃபார்முலா பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ செஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.